இங்க கைய புடிச்சு வழிகாட்டுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. போற இடத்துல சிவப்பு கம்பளம் இருக்காது. நாங்க செய்யற சின்ன சின்ன விஷயத்துக்கு கிடையாது, நல்ல நல்ல விஷயத்துக்கு அப்ரிசியேஷன் கிடைக்காது. எங்களுக்கு ஒரே பிரச்சனை, நாங்க போய் முதல்ல எங்களுடைய வழிகாட்டினா நாங்க ப்ரூவ் பண்ணணும். ஐயா நீ வழிகாட்டினா குலைக்கிற அளவுக்கு எனக்கு திறமை இருக்கான்னு சொல்லுவோம். எதுக்குமே ஆசைப்படலைன்னா வாழ்க்கையில எல்லாமே கிடைக்கும் பாய். எந்த ஆசை கூட படக்கூடாதான் கேட்டா பேராசை பெருநஷ்டம் பாய். அப்ப என் கனவு இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாது அப்படிம்பாய். கேட்டா நான் பறந்தா என்னதான்டா பிரச்சனைன்னு கேட்டா அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதைன்னு ஆளுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. எதையும் காதல வாங்காம ஓடிக்கிட்டே இருந்தா உசுர போட்டு மூச்சை கொடுத்து முட்டி மோதி எல்லாமே